अरे हम एक बार वाला बात पहले में Om dekho kata mau putar. Putar ni bang. Om itu. Om itu. Allah pangan air ni. Apa? நான் ப்ரோட்டோ நீங்க போட்டோ கொடுப்போம்மா அம்மா அட்ரோட்டா நீங்க இந்த வாரம் வந்து கண்டிப்பாக சேவுக்குதா அது பாரு அந்த மனுஷன் மட்டும் பாருங்க எங்க மரத்துக்கு அடியில் பாருங்க பெரிய மரத்துக்கு அடியில் அப்பா ஏசியை பாரு குட்டிக்கிட்டு புரிஞ்சுக்கங்க எடிட்டிங்க பாருங்க அல்லோ ini kanuan barang ada kanuan ada di sini sinas kani klik ke finance right அப்படியே புழுந்திக்கு இந்த கனூர் உங்களோட லைன் கனூர் எங்கட லைன் கனூர் ஆட்டம் கரண்ட் இல்லை ஒரு லைன் அப்படியே வெயிட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஊர் இங்கிட்டு போகுது ஓகே வீடியோ பண்ணி IP68 is 69 or 68